செம பேர் மீன் நீ வேட்டை தான் மீன் வேட்டை இன்னைக்கு மீன் வேட்டை தான் எங்களுக்கு பாருங்க. ஆத்தோரத்துல செஞ்சு சாப்பிட்றோம் நாங்க. ஆத்தோரத்துல செஞ்சு சாப்பிட போறோம். அஜித் அப்படியே உள்ள ரெட்டா வைக்கலண்ணா போனால ஒரு மூட்டை உண்ணா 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 போ என்ன மீன் பாய்க்கா பேர் தேடி மீன்னா இது வந்து அப்படி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இது வந்து ரொம்ப ரேர் வகை. இது இப்போ வந்து இந்த மீன்லாம் கிடைக்கிறதில்ல, எல்லாமே அழிஞ்சிட்டு வருது. இதில் விஷத்தன்மை இருக்கா? ஆமாம், இது வந்து கொடுக்கு மட்டும்தான் விஷம். ஆனால் மீன் வந்து முதுகு வலிக்கு இடுப்பு வலிக்கு இதெல்லாம் ரொம்ப. நான் நிறைய மீன் பார்த்துருக்கேன். இந்த மீன் இப்போ தான் நான் பார்க்கணும். கெளுத்தி மீன் கூட பார்த்துருக்கேன். அப்புறம் வாய்ப்படுறேன். அவ்வளோதான் பெருத்தா இதுதாங்க விரால் மீன். பாத்துங்க, இந்த மீன் பேர் தான் ஆந்திரா ஜிலேபி. பாத்துங்க, தெரியுதா? அரை கிலோ வரும், அரை கிலோ மேல வரும். பேர் மீன் நீ வேட்டை தான் மீன் வேட்டை இன்னைக்கு மீன் வேட்டை தான் எங்களுக்கு பாருங்க. ஆத்தோரத்துல செஞ்சு சாப்பிட்றோம் நாங்க. ஆத்தோரத்துல செஞ்சு சாப்பிட போறோம். இந்த ஒரு மீனே போதும் எங்களுக்கு. நல்லா பெருசா தான் இருக்கு. நல்லா இருக்கும். நல்லா இருக்கும். அஜித் வேலை கொடுத்துருவாங்க. டேய் கபில வாடா, போஸ்ட் கொடுக்காரங்க இங்க வாடா.
சாயந்தரம் எடுத்துலாமா வேணாமாண்ணா வலை சாயந்தரம் எடுத்துலாமா அங்கே எத்தனை எவ்வளோ மீன் பார்த்தான் ஒன்றுத்திங்கண்ணா அந்த இடத்துல அடிக்குதா மருந்து அடிப்பான் பேர் என்ன பண்ணுறீங்க அது வாரி போட்டு தம்பி Yes, shit. காரத்தூள் உப்பு லாஸ்ட் சாப்பிடுங்களா இஞ்சி பூண்டு பேஸ்ட் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இப்படி வந்துரு இப்படி அடுத்து அடுப்பு அடுத்து குழம்பு மிளகாத்தூள் சேர்க்குறோம் தூள் உப்பு தண்ணி தெளிச்சா டேஸ்ட் பண்ணி பார்ப்பா இல்லை இல்லை கரெக்டாக எண்ணெய்
ஒரு 4 விதமான மீனை பிடிச்சி சமைச்சு ஆற்றுலேயே பிடிச்சி ஆற்றுக்காக வந்து வச்சு சமைச்சு சாப்பிடுவோம். தேலி மீன். சரி. பத்திரிக்கை கூடாது. காலையில் வந்தோம், சாயங்காலம் ஆயிட்டுது செய்யறதுக்கு. பாருங்க சாப்பிட்டு பாருங்க, எங்க மீன் டேஸ்ட் எப்படி இருக்கும் பாருங்க. ஏன்னா உயிரோட பிடிச்சி அப்படியே ஒன்னே செய்யறோம். பாத்துங்க. உயிரோட பிடிச்சி உயிரோட சாப்பிட்றோம். பாத்துங்க, வேற லெவலுங்க மீன். யாருமே இந்த மாதிரி சாப்பிட மாட்டாங்க. பாத்துங்க, நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. ஆத்து பக்கத்துல உட்காந்து ஆத்து பக்கத்துல மீனை பிடிச்சி ஆத்து பக்கத்துல சமைச்சு சாப்பிட்றோம். லோக்கல் குக்கிங் சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.